நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அரிய வகை பறவைகளை ஆவணப்படுத்தும் முயற்சியில் புகைப்பட கலைஞர் ஒருவர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். அவரது கேமரா மூலம் பிடிக்கப்பட்ட பறவைகளின் அழகியலை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். நீலகிரி மாவட்டம் 67% வனப்பகுதிகளை கொண்ட மிகப்பெரிய உயிர் சூழல் மண்டலமாக திகழ்கிறது. உலகம் முழுவதிலுமிருந்து சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் இடமாக இருப்பது மட்டுமின்றி பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பறவை இனங்களும் வந்து செல்லும் இயற்கை எழில் கொஞ்சும் சரணாலயமாகவும் விளங்குகிறது. இந்த பறவை இனங்கள் அனைத்தும் உதகையின் காலநிலையில் அதனுடைய இருப்பிடங்கள் மற்றும் வாழ்வியல் முறைகளை எப்படி அமைத்துக் கொள்கின்றன என்பதை துல்லியமாக படம் பிடித்துள்ளார் புகைப்பட கலைஞர் மதிமாறன். சன்பேர்ட், நீல்கிரி ஃப்ளைகேச்சர், கிங்ஃபிஷர், ப்ளூ ரோபின் உள்ளிட்ட பல்வேறு இனங்களின் 198 பறவைகளை ஆவணப்படுத்தி அதன் அழகியலை உலகறிய செய்துள்ளார். அரிய வகை பறவைகள் குறித்து ஆவணப்படங்கள் எடுப்பதன் மூலம் பள்ளி குழந்தைகளுக்கு பறவைகளை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியும் என்று கூறுகிறார் மதிமாறன். குழந்தைகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறேன். எந்நேரமும் மொபைல்லையும் அது வெளியே விளையாடுறதும் இல்லை, மன சந்தோஷம் இல்லாத நிறைய பேர் இருக்காங்க. பள்ளி செல்லும் குழந்தைகள் அனைவருமே பறவைகளை பார்க்கணும். ஏன்னா பறவைகள்லேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். நம்ம வாழ்வியல் முறையானாலும் சரி, ஒழுக்க நெறியானாலும் சரி, தாய் தந்தையை பாதுகாக்கிறதுனாலும் சரி, குழந்தைகளை பராமரிக்கிறதுனாலும் இந்த பறவைகள்கிட்ட நிறைய கற்றுக்கலாம். நீலகிரியில் உள்ள பழங்குடியினருக்கு கடவுள் கொடுத்த பரிசாக இந்த பறவைகள் உள்ளதாக மதிமாறன் தெரிவிக்கிறார். அவர்களோடு மிக நெருக்கமாக பறவைகள் வாழ்வதாகவும் உலகில் உள்ள அனைத்து வண்ணங்களையும் தன்மேல் பூசிக்கொண்டு இந்த பறவைகள் வாழ்வதாகவும் கூறுகிறார். அத்துடன் காடுகளில் பறவைகள் எழுப்பும் ஒலியை கேட்கும் போது உற்சாகம் பொங்கி கவலைகள் மறந்து போகும் என்று சிலாகிக்கிறார் இந்த பறவைகளின் ஆர்வலர். காடுகளை வளர்க்கும் தேவதைகள் தான் இந்த பறவைகள். பறவைகள் மனித வாழ்க்கையில் ஒன்றிணைந்த ஒரு உயிரினம். நம்ம பூவுலகம் இருக்கணும்னாலே பறவைகள் உயிரோடு இருக்கணும். காலையில் யார் வனப்பகுதியில் போனாலும் நடந்து போகும்போதும் நிறைய பறவைகளை பார்க்கலாம். அந்த பறவைகளோட சத்தத்தோடு இருக்கும்போது மனசுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பறவைகள் இல்லைன்னாக்கா இந்த பூவுலகமே இருக்காது. பறவைகளை பாதுகாத்தா மட்டும்தான் நம்ம அடுத்த சந்ததியினருக்கு இந்த பூவுலகத்தை விட்டு செல்வோம். பூமியில் காடுகள் செழிக்கவும் மனிதர்கள் வாழவும் பறவைகளின் பங்களிப்பு இன்றியமையாதது என்பதே நிதர்சனம். நியூஸ் 18 தமிழ்நாடு தொலைக்காட்சி செய்திகளுக்காக உதகையில் இருந்து செய்தியாளர் ஐயாசாமி. மதுரையில்